அவங்க அண்ணாமலை அரசியல் ஆட்டத்துல நம்ம ஒரு பலியாடு அப்படிங்கறது தெரியாமயே சுத்திக்கிட்டு இருக்காரு. மத்திய பிரதேசம் எலெக்ஷன் வரும்போது இங்க இருந்து அவரை பார்வையாளரா மாத்திடுவாங்க. விரைவில் தமிழ்நாட்டில் அண்ணாமலை மாற்றப்படுவார். மத்திய பிரதேசத்தில் 12 வயது சிறுமி அரை நிர்வாண கோலத்துல வீடு வீடா போய் உதவி கேட்கிற காட்சி நாடு முழுக்க இப்ப பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு. மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல 2019 மற்றும் 2021க்கு இடையில அதிக எண்ணிக்கையிலான பெண்கள், சிறுமிகள் காணாமல் போனதா வழக்குகள் பதிவாயிருக்கு. புகார் கொடுக்க வந்த பொண்ணுக்கு குளிர்பானத்துல மயக்க மருந்து கொடுத்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டரே பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்ட சம்பவமும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. 2 மாணவர்கள் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான காட்சி பதிவு இப்ப திரும்பவும் பதற்றமான மாநிலமா மணிப்பூரை மாத்தி இருக்கு. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் மணிப்பூருக்கு இன்னைக்கு வரைக்கும் போகவே இல்லை, பாத்தீங்களா? மல்லிகார்ஜுன கார்கே இந்த விவகாரத்தை பத்தி பிரதமர் மோடிக்கு நினைவுபடுத்தி தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல எழுதியிருக்காரு. 147 நாட்களாக மணிப்பூர் மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிமுக கூட்டணியில இருந்து பாஜகவை கழட்டி விட்டதுனால திமுக கூட்டணியில் இருக்கிற சில கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு போகலாம்னு சொல்றாங்களே, அதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதாகப்பட்டது மகாஜனங்களே. எங்க இன்னும் 1 மணி நேரம் காத்திருக்கணும். ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வாங்களேன். செல்லகுட்டி, நான் ஏதாவது வாங்கிட்டு வந்தா இதை ஏன் வாங்கிட்டு வந்தேன்னு கேட்பேன். பேசாம நீயும் வா, சேர்ந்து போய் சாப்பிட்டு வரலாம். சார், இந்த டெல்லிக்கு போக வேண்டிய ஃப்ளைட் போயிடுச்சா சார்? யோ, இது என்ன பஸ் ஸ்டாப்பா? 12B பஸ் போயிடுச்சான்னு கேட்குற மாதிரி கேட்குற. சார், உங்க பொண்டாட்டி கூட ஏதாவது பிரச்சனையா? எதுக்கு ஏன் மேல கோவத்தை காட்டுறீங்க? கோவம் வந்தா அமைதியா இருக்கணும் சார், பேசக்கூடாது. ஓஹோ, நீ அப்படி சொல்றியா? அதான் அவங்களும் சைலண்ட் ஆயிட்டாங்களா? எங்க அவர் என்ன சொன்னாரு, நீங்க என்ன சொல்றீங்க? அவங்களும் சைலண்ட் ஆகிட்டாங்கன்னா யாரை பத்தி பேசுறீங்க? அதாண்டி செல்லம், அதிமுக கூட்டணியிலேருந்து பாஜகவை கழட்டி விட்டுருச்சுல்ல, இத பத்தி கருத்து சொல்லாம பாஜக மேலிடம் சைலண்டா இருக்கு. இதுக்கு பின்னாடி கோபம் இருக்கும் அப்படிங்கிறது தம்பி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரியுது. கரெக்டா மேட்ச் பண்றீங்க சார். ஆமா, இந்த கோவம் எடப்பாடி மேல இருக்குமா இல்ல அண்ணாமலை மேல இருக்குமா? கண்டிப்பா எடப்பாடி மேல தான் இருக்கும். ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் சசிகலா ஓபிஎஸ் பிரச்சனை, அதுக்கப்புறம் ஓபிஎஸ் இபிஎஸ் பிரச்சனை, அதுக்கப்புறம் ஒற்றை தலைமை பிரச்சனை, இரட்டை இலை சின்னம் பிரச்சனை, முன்னாள் அமைச்சர்கள் மேல ஊழல் பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் நாம எடப்பாடிக்காக எவ்வளவு உதவி பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையும் வச்சு நாம அறுவடை பண்ணலான்னு பார்த்தா இப்படி பொசுக்குன்னு கழட்டி விட்டுட்டாருன்னு கோபம் இருக்காதா என்ன? ஆமாங்க, பாஜகவா பார்த்து கழட்டி விடுற வரைக்கும் நாங்க பாஜக கூட தான் இருப்போம் அப்படின்னு அடம் பிடிச்சு விசுவாசத்தை காட்டிய ஓபிஎஸ் கூட என்டிஏ கூட்டணியில சேர்க்கல பாஜக. எடப்பாடிய தான் பக்கத்துல நிக்க வச்சு அழகு பார்த்தாரு பிரதமர் மோடி. இது எல்லாத்தையும் ஆஃப்டர் ஆல் அண்ணாமலைக்காக காலி பண்ணலாமா? ஆஃப்டர் ஆல் அண்ணாமலையா? ஏங்க, ஒரு கட்சியோடைய மாநில தலைவர், அவரை போய் ஆஃப்டர் ஆல் அண்ணாமலைன்னு சொல்றீங்க? இந்த தம்பி சொல்றது கரெக்ட் தான். அவர் என்ன மேனேஜர் வேலை பார்க்கவா வந்தாரு, இல்ல இட்லி தோசை சுட வந்தாரா? எங்க நீங்க அண்ணாமலையை கலாய்க்கிறீங்களா இல்ல சப்போர்ட் பண்றீங்களா? இந்த மாதிரி கஷ்டமான கேள்வியெல்லாம் நீ கேட்க கூடாது. நாம யாரு, என்ன பொறுப்புல இருக்கோம், நாம இருக்கிற பதவிக்கு என்ன அதிகாரம், இதெல்லாம் தெரியாத ஒருத்தர மாநில தலைவரா நியமிச்சுட்டு பாஜக தலைமையே தலையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நாம சொன்ன மாதிரி ஒரு தேசிய கட்சியோட மேனேஜர் வேலையை தான் தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டு இருந்தோம். கூட்டணி விஷயத்துல நமக்கு எந்த அதிகாரமும் இல்ல அப்படிங்கிற ஞானோதயம் அண்ணாமலைக்கு இப்பதான் வந்திருக்கு. அண்ணாமலையை விடுங்க, எச் ராஜா மாதிரியான ஆளுங்களுக்கு இன்னமும் ஒரு தெளிவான மனநிலை வரல. இப்படி ஏகப்பட்ட குழப்பத்துல பாஜக சுத்திக்கிட்டு இருக்கும் போது என்கிட்ட ஒரு தெளிவான பதில நீ எப்படி எதிர்பார்க்க முடியும்? இதுக்குதான் எஸ்வி சேகர் மாதிரி பளிச்சுன்னு பதில் சொல்லணுங்கிறது. திரும்பவும் எஸ்வி சேகர் பேசியிருக்காரா? ஏற்கனவே அண்ணாமலையை மாத்தினாதான் பாஜக உருப்படும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்ப என்ன சொல்லியிருக்காரு? அரசியல் முதிர்ச்சி இல்லாத ஒருவரை மாநில தலைவரா நியமிச்சது ரொம்ப தப்புன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அண்ணாமலை மாநில தலைவர் பதவியில நீக்கப்படுவார்னோ மத்திய பிரதேச தேர்தல் பார்வையாளரா போயிடுவார்னோ சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அரசியல் முதிர்ச்சியோ அரசியல் அனுபவமோ இல்லாத ஒரு காரணத்தை வைத்து அவர் அப்படி பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒருவரை இந்த தமிழ்நாடு தலைமையில் அமர்த்தியதுதான் தவறு. அதனால அது உணர்வார்கள். அதே மத்திய பிரதேசம் எலெக்ஷன் வரும்போது இங்க இருந்து அவரை பார்வையாளரா மாத்திடுவாங்க. விரைவில் தமிழ்நாட்டில் அண்ணாமலை மாற்றப்படுவார்.
அண்ணாமலை தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவராக இருக்கிற வரைக்கும் பிஜேபி பூஜ்ஜியமாகத்தான் இருக்கும். அவங்க அண்ணாமலை அரசியல் ஆட்டத்துல நம்ம ஒரு பலியாடு அப்படிங்கறது தெரியாமையே சுத்திக்கிட்டு இருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணி முடிஞ்ச பிறகும் எடப்பாடி பழனிசாமி ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்காரு. மத்தியில இருக்கிற பாஜக தலைமையும் எதுவும் பேசல. இரண்டு தலைமைகளோட மௌனமும் தேர்தல் நேரத்துல மீண்டும் கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத அறிவிக்கிற மாதிரி இருக்குன்னு சில அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருக்காங்க. அதிமுக கூட்டணியில இருந்து பாஜகவை கழட்டி விட்டதுனால திமுக கூட்டணியில இருக்கிற சில கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு போகலான்னு சொல்றாங்களே, அதுக்கு வாய்ப்பு இருக்கா? உங்க 2 பேர் கேள்விக்கும் ஒரே பதில் தான். பாஜகவோட கொள்கை பிடிக்காம அதிமுக கூட்டணியை விட்டு வெளியே வரல. தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்கு எதிராக பாஜக அரசாங்கம் செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியை முறிச்சுக்கல. நீட் விவகாரத்தில் எங்கள் கருத்துக்கு மத்திய அரசு மதிப்பு கொடுக்கலன்னு சொல்லி கூட்டணியை விட்டு வெளியே வரல. அண்ணாமலைங்கிற ஒரு புது அரசியல்வாதி கிட்ட ஏற்பட்ட வார்த்தை சண்டை, அண்ணாமலையை மாத்திடுறோன்னு ஒரு வார்த்தை சொல்லி கையை நீட்டினா போதும் ஓடி போய் கட்டி பிடிக்கிற கட்சி தான் அதிமுக. இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு தான் 2 கட்சி தலைமைகளும் மௌனமா இருக்கு. பாஜக கூட்டணியை விட்டு வெளியே வந்தாலும் யாரும் அந்த கட்சியை விமர்சிக்க கூடாதுன்னு அதிமுக தலைமை சொல்றதுக்கு இதுவும் ஒரு காரணம். இதெல்லாம் திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு கண்டிப்பா தெரியும். திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் பெரும்பாலும் பாஜக சித்தாந்த எதிர்ப்புக்காக கொள்கை அடிப்படையில் இணைந்த கட்சிகள். தேசிய அளவிலான இந்தியா கூட்டணியிலையும் ரொம்ப தீவிரமா ஈடுபட்டிருக்காங்க. அதனால திமுக கூட்டணியில பாதிப்பு வராது அப்படிங்கிறது தான் அரசியல் விமர்சகர்களின் கணிப்பு. ஆமாங்க, தேசிய அளவுல பெரிய அச்சுறுத்தலா இருக்கு பாஜகவோட கொள்கைகள். பாஜக ஆளும் வட மாநிலங்கள்ல பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வருது. மணிப்பூர்ல பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட வீடியோவை பார்த்து இந்தியா மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் கண்டனம் தெரிவிச்சாங்க. இப்ப அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? என்ன தம்பி நடந்திருக்கான்னு கேட்கிற? மத்திய பிரதேசத்துல 12 வயது சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு வீதியில அரை நிர்வாணத்தோட நடந்து வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயா உதவி கேட்டு கெஞ்சின வீடியோ பயங்கர கொந்தளிப்பை ஏற்படுத்திருக்கு. பார்க்கலையா நீ? ஐயோ, பார்க்கலையே சார். அந்த பொண்ணுக்கு என்னாச்சு? மத்திய பிரதேசத்தில் சிவராஜ் சிங் சௌகான் தலைமையிலான பாஜக ஆட்சி நடந்துகிட்டு வருது. இந்த மாநிலத்தில் உஜ்ஜயினி நகரத்தில் இருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற பட்நகர் ரோட்ல 12 வயது சிறுமி அரை நிர்வாண கோலத்தில் வீடு வீடா போய் உதவி கேட்கிற காட்சி அங்கிருந்த சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. அந்த சிறுமி உதவி கேட்டு யாரும் உதவி செய்யல. அந்த சின்ன பொண்ணை எல்லாரும் விரட்டி அடிச்சிருக்காங்க. கடைசியில் ஒரு ஆசிரமத்தை சேர்ந்தவங்க அந்த சிறுமியை ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்காங்க. மருத்துவமனையில் நடத்தின பரிசோதனையில் அந்த சிறுமி கொடுமையான பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டது தெரிய வந்திருக்கு. தனக்கு என்ன நேர்ந்ததுன்னு விளக்கமா சொல்றதுக்கு கூட அந்த பொண்ணால முடியல. மேல் சிகிச்சைக்காக இந்தூருக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த சம்பவம் நாடு முழுக்க இப்ப பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு. ரொம்ப கொடுமையா இருக்கு சார். பாஜக ஆளுற மாநிலத்துல சட்ட ஒழுங்கு தான் செத்து போகுது, மனிதாபிமானம் கூடவா செத்து போகுது? சமீபத்துல வெளிவந்த புள்ளி விவரங்களும் ரொம்ப கவலையை ஏற்படுத்துது. மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல 2019 மற்றும் 2021க்கு இடையில அதிக எண்ணிக்கையிலான பெண்கள், சிறுமிகள் காணாமல் போனதா வழக்குகள் பதிவாயிருக்கு. 2021ல மட்டும் 6462 பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் பதிவாயிருக்கு. இது என்ன பிரமாதம்? இதோட ஒரு ஸ்பெஷல் பீஸ் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல புகார் கொடுக்க வந்த பொண்ணுக்கு குளிர்பானத்துல மயக்க மருந்து கொடுத்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டரே பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்ட சம்பவமும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. என்னங்க சொல்றீங்க? பாஜகவை சேர்ந்த யோகி ஆதித்யநாத் ஆட்சி பண்ற உத்தரப்பிரதேசத்திலயும் இந்த கொடுமையா? அட ஆமாம் தம்பி. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஜாங்காய் புறக்காவல் நிலையத்துக்கு பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு பெண் தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கிற ஆண்கள் கிட்ட இருந்து பாதுகாப்பு கொடுக்கணும்னு கேட்டு வந்திருக்காங்க. அப்பதான் பாண்டே அப்படிங்கிற போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி வேலையை பார்த்திருக்காரு. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய சப் இன்ஸ்பெக்டரே பாலியல் வன்புணர்வுல ஈடுபட்டிருக்காரு. இந்த மாதிரி கொடுமைகள் நிறைய நடந்துகிட்டே வருது. குஜராத் மாநிலத்துல காது கேளாத, வாய் பேச முடியாத ஒரு பொண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குன ஒரு கும்பல் பற்றிய செய்தியும் ஏற்கனவே பலத்த அதிர்வுகளை ஏற்படுத்துச்சு. அந்த பெண் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த பெண். ராஜஸ்தான் மாநிலத்துக்கு வந்து அங்கு கொடுக்கப்பட்ட புகாரின் பேர்ல தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் கேட்கும் போதே தலை சுத்துதுங்க.
பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுத்து ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்க வேண்டிய அரசாங்கங்கள் மக்களை திசை திருப்பி ஓட்டு வாங்குற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. மணிப்பூர் பிரச்சனையே இன்னும் தீர்க்கப்படாத பிரச்சனையா மாறிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் தீர்வு காணாத மத்திய மாநில பாஜக அரசாங்கங்களை என்ன சொல்றதுனே தெரியல. மணிப்பூர்ல இன்னமுமா அமைதி திரும்பல? ஆமாண்டி செல்லம், மணிப்பூர்ல பழங்குடியின அந்தஸ்து வழங்கும் விவகாரத்துல மைத்தேயி மற்றும் கூக்கி இன மக்களுக்கு இடையே நீடித்து வந்த மோதல் கடந்த மே மாதம் 3ஆம் தேதி பெரும் கலவரமா வெடிச்சது. தொடர்ந்து நடந்து வந்த கலவரங்கள்ல 180க்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டாங்க. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளும் நடந்த காட்சிகள் அதிர வச்சது. மணிப்பூர் விவகாரத்தை மையமா வச்சு நாடாளுமன்றத்துல நம்பிக்கையில்லா தீர்மானத்தையும் இந்தியா கூட்டணி கட்சிகள் கொண்டு வந்தாங்க. அதுவரைக்கும் மணிப்பூர் விவகாரம் பத்தி வாயே திறக்காத நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசியல் ரீதியான பேச்சா மட்டும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மேல பேசினாரு. இந்த நிலைமையில தான் 2 மாணவர்கள் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான காட்சி பதிவு இப்ப திரும்பவும் பதற்றமான மாநிலமா மணிப்பூரை மாத்தியிருக்கு. மாணவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்களா? ஆமாண்டி செல்லம், மைத்தேயி இனத்தை சேர்ந்த 2 மாணவர்கள் கூக்கி இனத்தை சேர்ந்தவர்களால் கடத்தி படுகொலை செய்யப்பட்டது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தலைநகர் இம்பாலை சேர்ந்த பிஜாம் ஹேமன்ஜித் என்ற 20 வயது மாணவனும் ஹிஜாம் லிந்தோய் கன்பி என்ற 17 வயது மாணவியும் கடந்த ஜூலை 6ஆம் தேதி குக்கி இனத்தை சேர்ந்த ஆயுதம் ஏந்திய கும்பலால் கடத்தப்பட்டதா சொல்லப்படுது. இந்த 2 பேரும் கொல்லப்பட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள்ல பரவனதுனால அங்க திரும்பவும் இணையதளத்தை முடக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இங்க ஏற்பட்டிருக்கிற சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கருத்துல கொண்டு ஆயுதப்படை சிறப்பு அதிகார சட்டத்தின் கீழ், அதாவது AFSPA சட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதையும் கலவர பகுதியா அம்மாநில அரசு அறிவிச்சிருக்கு. தலைநகர் இம்பால் உள்ளிட்ட 19 காவல் நிலையங்கள் உள்ள பகுதிகளை தவிர மாநிலம் முழுவதும் 6 மாதங்களுக்கு இந்த நிலைமை அமுலில் இருக்குமா. To the family of Hijam Hemjit and Hijam Lingtongambi, we demand that the killers of these 2 innocent young civilians be brought to justice and they face the strictest punishment possible. The Congress party stands in solidarity with the students of Manipur who are protesting on the streets in a non-violent and democratic manner. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் மணிப்பூருக்கு இன்னைக்கு வரைக்கும் போகவே இல்லை, பாத்தீங்களா? நான் மட்டும் இல்ல, இந்த பிரச்சனையை நாடே தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இந்த விவகாரத்தை பத்தி பிரதமர் மோடிக்கு நினைவுபடுத்தி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் எழுதியிருக்காரு. 147 நாட்களாக மணிப்பூர் மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிரதமர் மோடிக்கு இன்னும் அங்கு செல்ல நேரம் கிடைக்கவில்லை. இந்த வன்முறையில் மாணவர்கள் குறிவைக்கப்பட்டிருக்கும் கொடூரமான படங்கள் வெளியாகி ஒட்டுமொத்த தேசத்தையும் மீண்டும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இந்த சண்டையில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக வன்முறை ஆயுதம் ஏந்தப்பட்டிருப்பது வெளிப்படையாக தெரிகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, பாஜகவினால் அழகிய மணிப்பூர் மாநிலம் இப்போது போர்க்களமாக மாறியிருக்கிறது. இந்த நேரத்தில் பிரதமர் மோடி பாஜகவின் திறமையற்ற மணிப்பூர் முதல்வரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இதுவே கொந்தளிப்பை கட்டுப்படுத்துவதற்கான முதல் படினும் பதிவு பண்ணியிருக்காரு. பாஜக ஆளாத மாநிலமா இருந்தா இந்நேரம் அந்த ஆட்சியை கழிச்சிருப்பாங்க. அமைதி பூங்காவா இருக்கிற தமிழ்நாட்டை பத்தியே இங்க இருக்கிற ஆளுநர் ஏகப்பட்ட குறை சொல்லிட்டு இருக்காரு. கலவர பூமி மாதிரி இருக்கிற மணிப்பூரை பத்தி பாஜக காரங்களுக்கு என்ன கவலை இருக்க போகுது? கரெக்டா சொன்னீங்க. கலவரத்தை எப்படி ஏற்படுத்தலான்னு பாஜக காரங்க நினைப்பாங்களே தவிர ஏற்பட்ட கலவரத்தை எப்படி தடுக்கலான்னு பாஜக காரங்க நினைக்க மாட்டாங்க. இப்ப கர்நாடகா தமிழ்நாடுன்னு 2 பார்டருக்குள்ளேயும் காவேரி பிரச்சனையை மூட்டி விட்டுட்டு குளிர்காய பாக்குறாங்க. கர்நாடகாவுல காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சி பண்ணுது. பாஜக எப்படி பிரச்சனையை மூட்டி விட முடியும்? இந்த விஷயத்துல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட கருத்து தான் என்ன? செல்லக்குட்டி, மாநில உரிமையை பற்றி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் கருத்தை ரொம்ப தெளிவா ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டாரு தலைவர் KS அழகிரி அவர்கள். இப்ப மூட்டி விடுற பிரச்சனையை பத்தி கூட தலைவர் அழகிரி அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அப்படியா? அந்த அறிக்கையில அழகிரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு? நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை கர்நாடகால அவமரியாதை பண்ணியிருக்காங்களே, அதை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காரா? முக்கியமா அதை பத்தி தான் பேசியிருக்காரு. திரு KS அழகிரி அவர்கள் தன்னோட அறிக்கையில கர்நாடகாவில் பாஜக ஆதரவு பெற்ற ஒரு குழு காவிரி நீர் பிரச்சனையில்
தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் படத்தை வைத்து அவமரியாதை செய்துள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காவிரி ஒழுங்காற்று ஆணையமும் உச்சநீதிமன்றமும் தீர்ப்பில் கூறிய அளவு தண்ணீரைத்தான் தமிழகம் கேட்கிறது. நீரின்றி பயிர்கள் கருகுகின்றன. தமிழக விவசாயிகள் சொல்லொன்னா துயரம் அடைகிறார்கள். ஆனாலும் தமிழகத்தை சேர்ந்த மக்களும் விவசாயிகளும் அரசும் முதல்வரும் உணர்ச்சியை தூண்டிவிடாமல் பொறுப்பான தன்மையோடு கோரிக்கையை வைத்து வருகிறோம். ஆனால் கர்நாடகத்தில் அம்மாநில பாஜக இதை அரசியலாக்கும் முயற்சியில் 2 மாநில மக்களுக்கிடையே வன்மத்தையும் வன்முறையையும் தூண்டிவிட முயல்கிறது. தமிழகத்தில் கூட விவசாயிகள் சங்கத்தினர் ரயில் மறியல் செய்தார்கள். அதில் வன்முறை நிகழாமல் எல்லை மீறிய ஒரு சிலரையும் காவல்துறை கைது செய்து கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அத்தோட இது போன்ற ஒரு நிலைமை கர்நாடகத்திலும் வர வேண்டும். அனைத்து கட்சிகளும் அரசியல் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். கர்நாடக மாநில அரசு வன்முறையில் ஈடுபடுகிறவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு இறையாண்மையுள்ள தேசம். இக்கட்டான காலங்களில் நாம் பொறுமை காப்பதும் மனித நாகரிகத்தோடு நடந்து கொள்வதும் மிக மிக முக்கியம். அதை கர்நாடகத்தில் உள்ள எதிர்க்கட்சிகள் பின்பற்ற வேண்டும். தமிழக முதல்வர் படத்துக்கு அவமரியாதை செய்தவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா முன் வச்சிருக்காரு திரு K.S. அழகிரி அவர்கள். சூப்பர் சார், ரொம்ப தெளிவா விளக்கமா தான் பதிவு பண்ணியிருக்காரு. சரிங்க சார், நான் அவசரமா டெல்லி வரைக்கும் போனோம். ஒரு 2000 ரூபாய் கிடைக்குமா? ரூபாயா? அதை வச்சு டெல்லிக்கு போயிடுவீங்களா? அது எப்படிங்க முடியும்? தோ எதிர்த்தாப்புல உங்களை மாதிரியே 2 மண்டுங்க உட்காந்து பெண்ணாந்துக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கிட்ட போய் மீதி ஆட்டையை போட்டுருவேன். என்னது, ஆட்டையை போடுவீங்களா? செல்லக்குட்டி, இன்னுமா தெரியல? பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கும் போது பஸ்ஸுக்காக காசு கேட்டு பிச்சை எடுப்பாங்கல்ல, அவங்க பஸ் ஸ்டாண்டு பிச்சைக்காரங்க. அந்த மாதிரி இவன் ஏர்போர்ட் பிச்சைக்காரன். சூப்பர் சார், ரொம்ப ஷார்ப்பு. ஆனா பிச்சைக்காரன்னு சொல்லாதீங்க, பெகர்னு சொல்லுங்க. அதாகப்பட்டது மகாஜனங்களே.